ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டூபர் சேனல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட கிச்சன் டீப் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ என்னோடய கிச்சன் நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ மெஸ்ஸியாக இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் கிச்சன் க்ளீன் பண்ணி. பாருங்கள் வால்ஸ் எல்லாம் ரொம்ப டஸ்ட்டாக, இந்த கபோர்டெல்லாம் ரொம்ப அழுக்காக, பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிவரெல்லாம் பாருங்கள் புள்ளி புள்ளியாக எவ்வளோ அழுக்கு நிறையா படிஞ்சிருக்குன்னு. ஸோ இதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன், எந்த மாதிரி மெத்தடில் நான் க்ளீன் பண்ணுறேங்கிறத பார்க்கலாம். பாருங்கள் ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் இருக்க விண்டோலாம் அந்த எண்ணெய் ஸ்ட்ரெயின் வந்து எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், பார்க்கவே நல்லா இல்லை. ஸோ க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இன்றைக்கி இருந்துச்சு. சரி உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம், நான் எந்த மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலாம்னு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படிலாம் க்ளீன் பண்ணி எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் கிச்சன் ஆர்கனைசிங் வீடியோவும் போட்டிருக்கேன். நான் எந்தெந்த பொருள் எங்கெங்கே ப்ளேஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறத, அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணுங்கள். இப்போது நான் டீப் க்ளீனிங் பண்ணுறதுக்காக எல்லா வெசல்ஸ் எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன். கீழே கபோர்டு கீழே இருக்க திங்ஸ் எல்லாமே எடுத்துட்டேன். பாருங்கள் அங்கேயும் நிறைய தூசு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணலாம். இந்த பக்கமும் நிறைய அழுக்கு இருக்குது. கவுண்டர் டாப் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு இப்போ நம்ம டஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மேலே இருக்க ஒட்டடை இதெல்லாத்தையும் நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். கபோர்டை நல்லா க்ளீன் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஒட்டடை அடிக்கிற குச்சி வச்சு நம்ம எடுத்து எல்லாம் ஒட்டடை அடிச்சிட்டோம் அப்படின்னா பாதி அழுக்கு நம்மளுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மல்டிபர்பஸ் க்ளீனரை வச்சு நம்ம எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் எல்லா குப்பையும் நல்லா கூட்டி அள்ளிக்கிறேன். மேலே இருக்க ஒட்டடை எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். கபோர்டுக்கு மேலே பாருங்கள், நம்ம கிச்சனை பொறுத்தவரையிலும் ஆயில் பிசுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நான் மல்டிபர்பஸ் க்ளீனர் வந்து ஒரு டெட்டால் ஹேண்ட் வாஷ் பாட்டிலில் போட்டிருக்கேன். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நான் இதை வச்சு தான் எல்லாமே க்ளீன் பண்ண போகிறேன். ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகி வரும். ஃபஸ்ட் டைம் நம்ம க்ளீன் பண்ணும் போதே நல்லா ஸ்ட்ரெயின்லாம் ரிமூவ் ஆகி வரும். இதில் நான் என்னென்ன யூஸ் பண்ணி இந்த மல்டிபர்பஸ் க்ளீனர் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். நான் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் உள்ளார கபோர்டெல்லாம் ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி 2-3 டைம் நம்ம தொடச்சி எடுத்தோம்னாவே நல்லா சூப்பராக நம்மளுக்கு க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ நம்ம கதவு எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ் பக்கத்தில் இருக்க விண்டோலையும் நான் இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி இதையும் நல்லா டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்க போகிறேன். நம்ம ஸ்டவ் வந்து டெய்லி நைட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தொடச்சிட்டு படுத்துட்டோம் அப்படின்னாவே ரொம்ப சூப்பராக அழுக்கு அண்டாமல் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கேஸ் ஸ்டவ்வையாவது டெய்லி க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ நான் எல்லா இடத்துலையும் அந்த லிக்யூட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நேரம் ஊறுனதுன்னா நம்மளுக்கு அழுக்கு சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நான் டிஷ்வாஷ் பார் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நான் தேய்ச்சி எல்லாத்தையும் அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ண போகிறேன். ஸ்விட்ச் எல்லாம் ஆனில் இருந்ததுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு கிச்சன் ஒர்க் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜ் எல்லாம் பக்கத்தில் வச்சுருந்தோம் அப்படின்னா கரண்ட்டு பாஸ் ஆகும். ஸோ ஜாக்கிரதையாக சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணணும். இப்போ நான் டிஷ்வாஷ் பார் வச்சு செவரெல்லாம் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃபஸ்ட் டைம் தேய்க்கும் போதே நல்லா சூப்பராக அழுக்கு போகுது. இதே மாதிரி எல்லா இடத்துலையுமே நான் சோப்பு வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டிஷ்வாஷ் லிக்யூடை வச்சு எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் சோப்பு வச்சு நான் நல்லா க்ளீன் பண்ணுவேன். சூப்பராக போயிடும். நம்ம அந்த ஜன்னல் பக்கம் இருக்கிற இதெல்லாம் சில்வர் டிஷ்வாஷ் பண்ணுறதுக்கு இருக்கும் இல்லையா, அந்த இதை வச்சு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா ஈஸியாகவே நம்மளுக்கு அழுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள்
நான் எல்லா பக்கமும் நல்லா சோப்பு வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெட் கிளாத் வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக அழுக்கெல்லாம் போயிருக்கு பாருங்கள். முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த ஜன்னல்லாம் பாருங்கள் எவ்வளோ கருப்பு கருப்பாக எண்ணெய் பிசுக்கு இருந்தது. இப்போ வந்து எதுவுமே இல்லை. அதே மாதிரி கவுண்டர் டாப்பையும் நான் தொடச்சி எடுத்துட்டேன். ஸ்டவ்வும் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். பாருங்கள் சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு, பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் சிங்க்கையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். சிங்க் பக்கத்தில் இருக்க பைப்பு எல்லாமே சேம் மெத்தட் ப்ராசஸ் தான் பண்ணேன். நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை மணி நேரம் நம்ம கிச்சனில் ஸ்பெண்ட் பண்ணோம்னா சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். கிச்சன் எப்பயுமே நீட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு சமைக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பமே வரும். அழுக்கு அங்கேயும் டஸ்ட்டு படிஞ்சு அங்கங்கேயும் இருந்ததுனாவே ஒரு வெறுப்பு வரும், இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிச்சனை மந்த்லி ஒன்ஸாவது டீப் க்ளீன் பண்ணிடுங்க. பாருங்கள் முன்ன இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி வந்துருச்சு. நான் ஃப்ரிட்ஜுமே கையோட தொடச்சி வச்சுட்டேன் அந்த கிளாத் வச்சு. இப்போது இதை நம்ம ட்ரை பண்ண விட்டுக்கலாம். எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டு நான் ட்ரை பண்ண விட்டுறேன். அந்த ஸ்டவ் மேலே இருக்க ஃபர்னர் இது எல்லாத்தையும் நான் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தொடச்ச கிளாத்தையும் நல்லா அலசி காய போட்டிருக்கேன். பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கிச்சன் ஓவர்வியூ பார்க்கலாம். பாருங்கள் கிச்சன் பார்க்கவே சூப்பராக இருக்குது, எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது. இப்போ நான் திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இவ்வளோ தான் கவுண்டர் டாப்பில் இருக்குது. கபோர்டில் வைக்க வேண்டியது கபோர்டில் வச்சுட்டேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிச்சன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக கிச்சனை க்ளீன் பண்ணிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சைடு பாத்திர ஸ்டாண்டில் பாத்திரம்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். சிங்க்கையும் நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. நம்மளோட கிச்சனும் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. சிம்பிள் மெத்தடு தான். ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக நம்ம ஒர்க்கை முடிச்சிடலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மெத்தட் இவ்வளோ தான். நான் இந்த மாதிரி தான் எப்பயுமே கிச்சன் க்ளீன் பண்ணுவேன். நீங்களும் எப்படி கிச்சன் க்ளீன் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.